வீசிங் ப்ராப்ளம் ட்ரீட்மெண்ட் இன்ஹேலர் அப்படின்னு சொன்னேன்ல, சக்சஸ் என்ன, ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரி போகும், அது எல்லாருக்கும் அந்த ஆங்ஸைட்டி இருக்கு. ட்ரீட்மெண்ட் பண்றோம் 15 to 20 டேஸ்க்கு அப்புறம் கட்டாயமா இருமல் குறைஞ்சிருக்கும். கட்டாயமா இருமல் குறைஞ்சிருக்கும்னு நான் சொல்றதுல முக்கியமான பகுதி என்னன்னா ட்ரைனிங் தான். அம்மா அப்பாவுக்கு வந்து நம்ம சிஸ்டர்ஸ், ட்ரெயின்டு சிஸ்டர்ஸ் வந்து பெஸ்ட் ட்ரைனிங் கொடுத்துட்டோம். அந்த விஷயத்தை வந்து அந்த அம்மா அப்பா வந்து வீட்டில் நல்லா பண்ணிட்டாங்கன்னா இருமல் குறையும். இந்த பொசிஷன் நான் காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு எப்படி வச்சு பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் பெரிய குழந்தைகளுக்கும் எப்படி பண்றதுன்னு நான் சொல்லி தருவோம். அதை நீங்க வந்து கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா வந்து இருமல் குறையும். குழந்தைகளுக்கு வந்து மாஸ்க் வச்சோ மாஸ்க் இல்லாம பண்ணும்போது வந்து சார் மூச்சே விடாத மாதிரி பண்ண போறோம் சார் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. கட்டாயமா கிடையாது. அந்த மாஸ்க்ல வந்து காத்து போறதுக்கு வழி இருக்கும். வழக்கமான மூச்சு எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு கரெக்டா வச்சு அந்த குழந்தை நல்லா பண்ணிடுச்சுன்னா நிச்சயமா இருமல் குறையும். அந்த இருமல் குறையிறதுக்கு வந்து நிறைய பேருக்கு 3 to 4 months அல்லது 6 months நான் சொல்லி அனுப்பியிருப்பேன். 20 நாளைக்கு அப்புறமே வந்து அப்பா அம்மா சேர்ந்து இருமல் தான் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்க பிராங்கியோல்ஸ் வந்து ரொம்ப சுருங்கி இருக்கு. அதை விரியணும்னா it will take 4 to 6 months. So you have to continue for 4 to 6 months. அப்போதான் நிச்சயமா வந்து ரொம்ப நாளைக்கு பெர்மனண்டா திரும்ப வராம தடுக்கும். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கா? நீங்க என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஷேர் பண்ணுங்க.